ஹலோ மக்களே, இப்போ நம்ம கூட இருக்கிறது ஹியூண்டாய் கிரெட்டாவோட எஸ்எக்ஸ் மாடல். இந்த எஸ்எக்ஸ் மாடல்லேருந்தே உங்களுக்கு ரிமோட் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ரிமோட்லேயே இன்ஜின் ஸ்டார்ட் அண்ட் ஸ்டாப் ஆப்ஷன் வந்துடும். ஸோ இப்போ நான் ரிமோட்லேயே இந்த காரை வந்து உங்களுக்காக ஆன் பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கீ எடுத்துகிட்டு கீழே லாக் ஃபங்க்ஷன் இருக்கும். ஸோ அந்த லாக்கை ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணணும் ஒரு வாட்டி. ஸோ நான் இப்போ காரை லாக் பண்ணிட்டேன். லாக் பண்ணோடனே இந்த ஹோல்டு பட்டனை வந்து பார்த்திங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணணும். ஸோ ஹோல்டு பட்டன் இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணால் இன்ஜின் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு வந்து அதுக்காக இண்டிகேட்டர் ஃப்ளாஷ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் அப்படியே ஆன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இன்ஜின் ரன்னிங்கில் இருக்குது. ஸோ இந்த ஃபீச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஹியூண்டாய் கிரெட்டா எஸ்எக்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்ங்கிற மாடல்லேருந்து எஸ்எக்ஸ் ஓ வரைக்கும் கொடுக்குறாங்க உங்களுக்கு.